கை குழந்தையுடன் வேட்பு மனு தாக்கல் செய்த பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங். மறைந்த தமிழ் மாநில பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி அதிமுக தலைமையிலான NDA கூட்டணியில் திரு.வி.க. நகர் சட்டமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். திரு.வி.க. நகரில் போட்டியிடும் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் இன்று தனது கை குழந்தையுடன் திரு.வி.க. நகர் பட்டாளம் பகுதியில் உள்ள தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உடன் இருந்தார்.